எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க வரோன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரு நல்ல இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. சென்னை குறுக்குப்பேட்டையில் தாங்க இந்த வீடு உள்ளது. நம்ம பஸ் ஸ்டாண்டு மற்றும் ரயில் நிலையம் அருகில் இந்த வீடு அமைந்துள்ளது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 8500 கொடுக்குறாங்க. இந்த அளவு பார்த்தீங்கன்னா 33க்கு 68, அதாவது ஃப்ரண்டேஜ் 33, நீட்டில் 68 வருங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2300 சதுரடி வீடு உள்ளதுங்க. உடனே இடம் பார்க்க வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. மெயின் ரோடு அருகில் உள்ளதால் கடைகள் கட்டலாங்க. எனவே உடனே இடம் பார்க்க வாங்க. முதன் முறையாக என் வீடியோவை பார்க்கதா இருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாங்க. இந்த இடத்திற்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என் நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. எனக்கு கால் பண்ணி சந்தேகத்தை கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கங்க. நான் வந்துச்சா?